குமாரி குமாரி டிவி பார்த்துட்டே தான் இருப்பேன். எப்போ பார்த்தாலும் கிளம்பு ஸ்கூலுக்கு, கிளம்பு கிளம்பு. நான் இன்னைக்கு ஒரு நாள் போகலம்மா. இங்கே உட்காந்து டிவி பார்த்துட்டே இருக்க போகிறேன் அதானே? கிளம்பு கிளம்பு. சரி போகிறேன். 5 நிமிஷத்தில் நீ கிளம்பிருக்கணும், சரியா? சரி கிளம்பிடுறேன் கிளம்பிடுறேன். ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் தட்டாங்க, இங்கே இருந்தா இவங்க தான் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது? சரி போகலாம். இவ எதுக்கு இப்போ வந்திருக்கா? நம்ம பஸ்லேயே வரமாட்டாளே. இவ எதுக்கு இப்போ வந்திருக்கா? இவ கூட நம்ம போகவே கூடாது. ஹாய் பூமாரி, பஸ் வந்துருச்சு பூமாரி. எனக்கு தெரியாது. ஏன் பூமாரி கோவமா இருக்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என்ன சொல்லு. உண்மையில நான் ஆல்ரெடி கோவமா இருக்க மீனோ. சும்மா இரு. நீ போகிறதுனா போ தனியா. கமான் பூமாரி, எதை கோவிச்சிருக்க சொல்லு. பஸ் வருது, நீ வேணா போய்க்கோ. சரி அப்போ நீ வரலையா? வரல நீயே போ. நான் வேறு பஸ்ஸில் தான் போகிறேன். சரி ஓகே பாய் பூமாரி. நீயே போ, நானும் இனிமேல் தனியாக தான் போகிறேன். ஹாய் கண்ணகி, வா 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 வா. ஹாய் கண்ணகி. என்ன பூமாரி ரொம்ப ஹாப்பியாக இருக்க போல இருக்கு, சிரிச்சிட்டே இருக்க? நான் பார்த்துட்டல கண்ணகி, அதான் ஹாப்பி ஆச்சு. பர்ற. சரி பூமாரி, என் பஸ் வந்துருச்சு, நான் போய்ட்டுறேன். பாய் கண்ணகி. இரு நானும் வரேன். நீ வரியா? ஏன் கூடயா? நிஜமா ஸ்கூல் போல நீ? நோ நோ நோ, நான் ஸ்கூல் போக மாட்டேன். நான் உங்க கூட தான் வரப்போகிறேன். வேண்டாம் பூமாரி, அப்புறம் உங்கள் அம்மா திட்ட போகிறாங்க. சுமார் நீ ஸ்கூலுக்கு போ. நான் உங்க கூட தான் வரப்போகிறேன். போகலாமா? சரி வா போகலாம். பூமாரி சர்ப்ரைஸ். மால்கா கூட்டிகிட்டு வந்திருக்க கண்ணகி. ஜாலி ஜாலி. பூமாரி ஹாப்பியாக இருக்கியா? ஜாலியாக இருக்கு கண்ணகி. இதே நீ ஸ்கூலுக்கு போயிருந்தா என்ன பண்ணிட்டு இருந்திருப்ப? திட்டு தான் வாங்கிட்டு இருந்திருப்பேன் மிஸ் கிட்ட. கரெக்ட். ஏய் கண்ணகி, இங்கே என்ன பண்ணுற? அது யாரும் உன் ஃப்ரெண்டா? யா ராஜ், திஸ் இஸ் மை ஃப்ரெண்ட் பூமாரி. அடே நீ தான் ஆல்ரெடி பார்த்துருக்கீல்லடா பூமாரியா, தெரியாதம்மா கேட்குறேன். ஓ அந்த பொண்ணா? ஓகே ஓகே. ஹாய் பூமாரி. ஐயோ மறுபடியும் ஐயா, இந்த ஐயனால எத்தனை பிரச்சனை ஆச்சு. என்ன சொல்கிறீங்க பூமாரி? ஒன்றும் இல்லை. ஹாய் ஹாய். என்ன கண்ணகி, மாலுக்கு என்ன ட்ரெஸ் எடுக்க வந்தீங்களா? ஆமாம், கொஞ்சம் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே கேர்ள்ஸ், யூ கண்டினியூ. பாய், see you later. பாய் பாய். கண்ணகி, உனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க போல இருக்கு. ஆமாம் பூமாரி, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. சரி நீ இரு, நான் ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிட்டு வரேன். இங்கே தனியாக உட்காந்துருக்கணுமா? இல்லை நானும் வரேன் கண்ணகி. சரி வா போகலாம். யாருக்கு கண்ணகி ஃபோன் பண்ண போகிறேன்? ஓ அதுவா, மை பாய் பெஸ்டிட்ட பேச போகிறேன். இது வரேன். பேச மாடி. ஹாய் கண்ணகி, சொல்லு, என்ன நம்பர் வேறையா இருக்கு? அதோட பூத்துலேருந்து பேசுகிறேன் நான். பூத்தா? எந்த பூத்து? எங்கே இருக்க நீ? நானும் என் ஃப்ரெண்டும் மாலுக்கு வந்தோம், அந்த பூத்துலேருந்து. ஃப்ரெண்டு கூட வந்தியா? யார் அந்த ஃப்ரெண்டு? ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருக்கீங்க, பூமாரி என் ஃப்ரெண்டு, கிளாஸ்மேட். ஓ அந்த பொண்ணா? பூமாரி என் ஃப்ரெண்டு கூட பேசுகிறியா? ஐயோ நான் பேசல, நீ மட்டும் பேசிட்டு ஓடி வா, போகலாம், லேட் ஆச்சு. ஹலோ கண்ணகி, எங்கே போயிட்ட? சரி ஓகேடா, நான் மறுபடியும் உனக்கு கூப்பிட்றேன், சரியா? நான் கிளம்புறேன். பாய். உன் ஃப்ரெண்டு பேச மாட்டாங்களா? அவன் பேச மாட்டேன்னு சொல்கிறா. பூமாரி பேசேன். நோ கண்ணகி, சும்மா இரு. சரி நாங்கள் கிளம்புறோம், உனக்கு மறுபடியும் கூப்பிட்றேன். பாய். பாய். போகலாமா? பாடா பேச முடிச்சிட்டா, போகலாம். பூமாரி இன்னைக்கு உனக்கு டே எப்படி இருந்துச்சு? ஹாப்பியாக இருந்தியா? செம்ம ஹாப்பியாக இருந்தா கண்ணகி. என் கூட சேர்ந்துட்டுல இன்னொன்று ஆளையே மாற்றிடுறேன், சரியா? கவலைப்படாது பூமாரி, போகலாம். இல்லை கண்ணகி, நீ ஒரு குட் ஃப்ரெண்ட். நான் இத்தனை நாள் உன்னை தப்பாக நினச்சிருந்தேன். சாரி. பரவாயில்ல பூமாரி, சரி போகலாமா? போகலாம். பரவாயில்ல கண்ணகி, நம்மளை நல்லா கூட்டிகிட்டு போயிருக்கா. நல்ல பிள்ளை தான். நம்ம தான் தப்பாக நினச்சிருக்கோம் கண்ணகி. கண்ணகி கால் பண்ணி பார்ப்போமா? ஹலோ கண்ணகி, வீட்டுக்கு போயிட்டியா கண்ணகி? போயிட்டு பூமாரி, என்ன சொல்லு. கண்ணகி, நாளைக்கு என்ன பிளான்? நாளைக்கு கொஞ்சம் வெளியே போகணும், என் ஃப்ரெண்டை பார்க்க. சரி நீ எனக்கு கால் பண்ண, சரியா? நாளைக்கு வெளியே போகும்போது எனக்கு கால் பண்ண, நான் வரேன், சரியா? நீ வரியா? ஓகே, நல்லதா போச்சு. சரி எனக்கு ஒரு கம்பெனி கிடைச்ச மாதிரி ஆச்சு. சரி போகலாம். ஓகே பூமாரி, பாய். பாய் கண்ணகி.